Hi guys, welcome back to my channel. So, in this video, I have a Pink Friday sale and I will share it with you. Actually, I have a Nike Pink Friday sale, but I have a lot of late and I have a lot of things that have come. So, So, and maximum pathinga romba affordable ana products da na vandha Nykaa Pink sale la vaangirukken and ungalku ennala na vaangirukken romba excited ah irundha vaanga without any delay let's get started kula pogurathukku munadi enoda channel neenga first time paathirukkeenga na marakama subscribe pannikenga and bell icon ah click pannidunga so that enoda videos edhuma miss pannama neenga paakkeenga and idha enoda Instagram ID odane poi enoda Instagram la check out panni paarenga enna follow pannunga so time waste பண்ணாம வீடியோ குள்ள போய்டலாம் so Nykaa-வோட pink friday sale ல பாத்தீங்கன்னா நான் வந்து நிறைய affordable products தான் வந்து pick பண்ணிருந்தேன் so எனக்கு வந்து affordable products எல்லாம் try பண்ணனும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன் so அந்த மாதிரி products எல்லாம் வந்து offerல இருந்துச்சு அந்த டைம்ல தான் நான் வந்து வாங்குனேன் நான் வந்து ஓபன் பண்ணிட்டேன் ஓபன் பண்ணி எல்லாமே வந்து ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துட்டேன் first பாத்தீங்கன்னா swiss beauty ல இருந்து இந்த eyelashes நான் வந்து வாங்குனேன் நாலு செட் வாங்குனேன் so one pathina classic actually rendu set vandu classic vaangirka konja end la irundhu kuttiya irko and lash oda length vandu kuttiya irundhu adhe length adhigama irko andha maari irka classic and anglic and vandu vamp indha rendu idhu vaangna idhu romba voluminous ah irku indha rendume vandu volume ah irku nalla thick ah volume ah irku and idhu avladha एंड कुटी लेंथ एड्जे पाती रोम नीलमा अंतमी और हईलैशस् स्विस् ब्यूटी एपड़ी ट्रे पड़ी पाकल अब ना वो वागे सो इत फोर लैशस् ना वो वाइक सो नेक्स्ट पाती ना वो ब्लू हेवन लांग लास्टिंग मेकअप फिक्स ड्यूवी ग्लो लुक सिल्क मैट एफेक्ट 5 second quick drying இந்த fixing spray தான் நான் வந்து வாங்குனேன் சோ இது ஒரு primer and இது வந்து combo offer இருந்துச்சு ஒன்னு ரெண்டு வாங்குனா 25% ஓ 30% என்னவோ discount இருந்துச்சு அதனால இந்த blue heaven primer இது வந்து ஒரு silicone based primer நான் யூஸ் பண்ணல ட்ரை பண்ணல பட் ஓபன் பண்ணி பார்த்தேன் இந்த மாதிரி colorless ஆ இருக்கு सिलिकॉन बेस प्राइमर। तो इन द प्राइमर पातिंग ना परफेक्ट बेस फॉर लॉन्ग स्टे मेकअप फिल्स पोर्स एंड फाइन लाइंस सिल्क मैट फिनिश। तो इन द रेंड प्रोडक्ट्स ना वंदे ब्लू हेवन लंदे वांगना मेकअप फिक्सिंग स्प्रे एंड प्राइमर। एंड अर्थात पातिंग ना स्विस ब्यूटी लंदे इन द अल्टीमेट आई शेडो पैलेट इन द कलर पाता उड़ने याने कंदे नल्ला और ब्राउन कलर सा अंदर ची वार्म कलर सो कंडीपा ट्राई पड़ो इत पैलेट अब ना नीड़ विषय रोम कॉम्पैक्टा कलर्स रोम ना मेना ट्रावल फ्रेंडलिया इंगाच ना ट्रावल पड़े आईशेडो पैलेट ना वो कैरी पड़े मैक्सिमम पड़ मटे ऐना इनके कई तव वी उड़ा पाला हईशेडो पैलेट वो रोम कंफरटबल रोम हेडिया ट्रावल फ्रेंडलिया अंड मेन रोम पिछड़ विषय ब्लैक आईशेडो आईशेडो ना वो वो हाइब्रो फिल फिल पड़क ना कंपा यूस पड़पे सो इत वांगना नेक्स्ट पाती स्विस् ब्यूटी ना वो नया प्राक्ट्स वो स्विस् ब्यूटी वांगे ब्राइट एंड फेस एंड बॉडी हाइलाइटर वांगे सो एक्चुअली वो ट्रे पड़ी पाकन 50 ग्राम बॉटल पाती इप्ली पैकेजिंग और पंप मारे कुत्तर बट आक्चुअली पिछड़ी बट कलर वो अवलवा सूट आगे रोम डार्कियान ब्रांसर मारे रोम स्किन टोन की रोम अलग सूट आगो बाडी का आगे इतकूँ वो मॉइश्चराइजर अंतमी मिक्स पड़ी यूस पड़ा ईजी टू अप्लाई रोम ईसिया अप्ले पड़ा अभी अप्ले पड़े रोम हेविया वर्द पाती रोम हेवी आगे स्प्रेड पड़े मुड़ल सो नम्बर इत वो मॉइश्चराइजर अंतमी कूड़ा ट्रे पड़े इलेना बाडी आयिल अंतमारी बट पिगमेंटेशन सूपर अब पिछड़ी
கண்டிப்பாக நான் வந்து பாடிக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேன். பட் ஃபேஸுக்கு அவர் ஹைலைட்டிங்க்கு இது சூட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைக்காலேருந்து இந்த ஒரு ஹைலைனர் நான் வாங்கினேன். ஹைலைனர் வந்து மேக்ஸிமம் நிறைய ட்ரை பண்ணதே கிடையாது. நான் ரொம்ப வெரைட்டியான ஹைலைனர்ஸ் நான் ட்ரை பண்ணதில்ல. என்கிட்ட பார்த்தீங்கன்னா எசன்ஸில் இருக்குது, சுகரில் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி ஜெல் ஐலைனர் நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணுவேன். ஸோ அது போக லிக்விட் ஐலைனர்ஸ் நான் ஜாஸ்தி நிறைய ப்ராண்டில் ட்ரை பண்ணதில்லை. பட் இந்த நைக்கால ஆஃபரில் இருந்ததுனால கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு நான் ட்ரை பண்ணேன். அண்ட் இன்றைக்கி நான் வந்து இந்த ஐலைனர் யூஸ் பண்ணதான் என்னோடய ஹைலைனர். நான் வந்து ஹைலைனர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து லைன் பண்ணலாம். அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்கு அந்த டிப்ஸ் எல்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் வந்து எல்ஏ கேர்ல்லேருந்து ஒரு ஆரஞ்சு கரெக்டர் வாங்கியிருக்கேன். எல்லாருக்கும் தெரியும் நான் ரொம்ப எல்ஏ கேர்ல் கரெக்டர் தான் யூஸ் பண்ணுவேன்ட்டு. ஸோ எல்ஏ கேர்ல் கரெக்டர் ஒன்று வாங்கினேன், ஏன்னா என்கிட்ட வந்து காலி ஆயிடுச்சு அதனால. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்விஸ் பியூட்டிலேருந்து ஒரு ப்ரோ பவுடர் கிட்டு வாங்கினேன். எனக்கு வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்துட்டு போமேட் யூஸ் பண்ண வந்து பிடிக்கலை. ஏன்னா வந்து அதில் வந்து கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கிறது நம்ம வந்து பண்ணுறதுக்கு. பட் இந்த பவுடர் வந்து ரொம்ப ஈஸி டு டூ. அண்ட் அதனால் எனக்கு வந்து அதனால் இதை ட்ரை பண்ணி பார்க்கணுன்ட்டு நான் வந்து வாங்கினேன் ஸ்விஸ் பியூட்டியில். அண்ட் இன்றைக்கி இந்த ப்ரோ பவுடர் வச்சு தான் என்னோடய ஹை ப்ரோ வந்து பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கேன். அண்ட் வெரி காம்பேக்ட். அண்ட் இதில் ரொம்ப அழகான ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக்கேஜிங் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அது ஒரு குட்டி ப்ரஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து அப்படியே நம்ம இப்படி பண்ணிக்கலாம். லாரியல்லேருந்து ஹேர் மாஸ்க்னு ஒரு ஹேர் ஷாம்பு ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ நான் வந்து இதுதான் யூஸ் பண்ணுறது எப்போவுமே. மற்றபடி எந்த ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணுறது இல்லை. ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் இதுவிட்ட நான் எதுவுமே என்னோடய ஹேர் நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ இது வந்து ஆஃபரில் இருந்துச்சுன்னுட்டு எனக்கு இந்த ரெண்டு வந்து வாங்கினேன். அண்டு நான் வந்து இந்த லாரியல்லேருந்து ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் வாங்கிறதுனால எனக்கு இந்த லாரியல் ஹேர் மாஸ்க் ஒன்று ஃப்ரீயாக கிஃப்டாக கிடச்சிச்சு. அண்ட் கலபார்லேருந்து சிந்தூர் ஒன்று வாங்கினேன். இந்த சிந்தூர் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இதை பார்த்தா ஆக்சுவலி லிப்ஸ்டிக் மாதிரியே இருக்குது. இந்த பேக்கேஜிங் அண்ட் இந்த டிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து லிப்ஸ்டிக் அப்ளிகேட்டர் மாதிரியே இருக்குது. இந்த அப்ளிகேட்டரெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் என்னென்னா இதுக்கு மேலே வந்து சிந்தூர்னு போடலை. ஷேட் பார்த்திங்கன்னா மைரெட் 001. மேக்கப்பில் வந்து இதுதான் வந்து கடைசி. இது பார்த்திங்கன்னா வந்து லாக்மி அப்சல்யூட்லேருந்து ப்ளர் பர்ஃபெக்ட் மேக்கப் ப்ரைமர் ஒன்று. இது ஆர்டர் பண்ணும்போது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. நான் வந்து எவ்வளோ வெயிட் குவான்டிட்டி நல்லா பார்க்கல. பட் இது வரும்போது ரொம்ப குட்டியாக இருக்க இன்னும் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணி பார்க்கணும். ரொம்ப ரொம்ப நாளாக வந்து நான் வந்து இதை ட்ரை பண்ணுவோம், இது வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து அந்த சான்ஸே வந்து அமையலை. மேப்ளின் ஃபிட்மி ஃபவுண்டேஷன் இந்த ரெண்டு ஷேடு வந்து நான் வாங்கினேன். ஆக்சுவலி இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது, பட் டியூப் தான் இருக்குது, பாட்டில் வந்து அவைலபிளாக இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து பாட்டிலில் தான் வாங்கணும் அப்படின்ட்டு நான் வந்து இந்த வாட்டி இந்த 338 ஸ்பைசி ப்ரௌன் அண்ட் 340 கேப்புச்சினோ இந்த ரெண்டு ஷேடு வாங்கினேன். ஆல்ரெடி என்கிட்ட ரெண்டு ஷேடு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஷேட் ட்ரை பண்ணணும்னு வாங்கினேன். அண்ட் இன்றைக்கி என்னோடய மேக்கப் பார்த்திங்கன்னா 340 கேப்புச்சினோ யூஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி மேக்கப் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. எனக்கு இந்த ஒரு 340 கேப்புச்சினோ எனக்கு வந்து பர்ஃபெக்ட் ஷேடாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாக இதோட ரெண்டு கம்பேரிசன் பண்ண போகிறேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா நான் வந்து வேகாலிலேருந்து பென்சில் ப்ரஷ் ஒன்று வாங்கினேன். ஸோ இது வந்து ஆல்ரெடி நான் இப்போ தான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த ஹைலைட் பண்ணுறதுக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி எனக்கு வந்து ப்ரோ ஆர்டி ப்ரஷஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபேவரெட்ஸ் ப்ரோ ஆர்டி ப்ரஷஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா ஐஸ் ப்ரஷஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணலாம். அண்ட் என்கிட்ட ஆல்ரெடி ஒரு பென்சில் ப்ரஷ் இருக்குது. பட் இது பார்த்திங்கன்னா இதோட டிப் பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்குது. அண்ட் இதோட டிப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பிளெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட ஜஸ்ட் லவ் இட் இந்த ப்ரஷ். அமேசானில் நான் வந்து நியூட்ரி டெர்மா மாய்ச்சரைசர் லோஷன் வாங்கினேன். இது வந்து அமேசானில் ஆஃபர் போயிட்டுருக்கும்போது தான் ஆக்சுவலி வாங்கலை. ஆஃபர் போயிட்டுருக்கும்போது வாங்கலை. இது வந்து ஆஃபர் எல்லாம் முடிஞ்சிட்டு மேலே நான் வந்து வாங்கினேன். நியூட்ரி டெர்மாலேருந்து இந்த ரெண்டு
வாங்கினேன். ஆக்சுவலி நான் ஏன்னா எனக்கு அடிக்கடி இங்கே பை பண்ண முடியாதுன்னுட்டு ரெண்டு செட்டு வாங்கினேன். நியூட்ரிடெர்மா மாய்ஸ்சரைசிங் லோஷன் ஐட்டம் பண்ணி நிறைய யூடியூபர் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஈவன் ஃபார் ஆயிலிஸாகவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த மாய்ஸ்சரைசர். நான் இன்னைக்கு இந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணதை இந்த மேக்கப் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து சேலில் இவ்வளோதான் வாங்கினேன். அண்ட் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நவம்பரில் வந்து நிறைய சேல் போயிட்டு இருந்தது. அந்த டைமில் நான் வந்து நிறைய ஹைஎன் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன், நாய்க்கோட பிங்க் ஃப்ரைடே சேல் அண்ட் அமேசானில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்கள் எல்லாருமே அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அண்டில் த நித்யா, டேக் கேர், பை பாய்.